வணக்கம் நண்பா, நான் உங்கள் தமிழ் டெக்னிக்கல் குருஜி. ஃபிட்ஷாட் பார்த்தீங்கன்னா ஒரு பட்ஜெட் ரேட்டில் ஆம்லெட் டிஸ்பிளேவோட ஒரு வாட்ச் அறிமுகம் பண்ணியிருக்கிறாங்க. ரேட்டு கேட்டு நானே ஷாக் ஆகிட்டேன். 2500 ஏதோ சொல்கிறாங்க. ப்ளூடூத் காலிங் இருக்குது, ஆம்லெட் டிஸ்பிளே இருக்குது. எனக்கே தலை சுற்றுற மாதிரி ஆகிடுச்சு. ஸோ அப்படி இந்த வாட்சில் என்னென்ன இருக்குங்கிறத இன்றைக்கி அன்பாக்ஸ் பண்ணி தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்முடைய தமிழ் டெக்னிக்கல் குருஜி சேனலை நீங்கள் ஃபாலோ பண்ணாதவங்களா இருந்தீங்கன்னா ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. யூடியூப்பில் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைங்கிற பட்டன் இருக்கும், கூடவே ஒரு பெல் ஐக்கான் இருக்கும். அதையும் நீங்கள் டேப் பண்ணி ஆள் கொடுக்கும்போது நான் எப்பப்போ உங்களுக்கு இந்த மாதிரி புதிய அப்டேட் கொடுக்கும்போது நோட்டிஃபிகேஷன் கிடச்சிடும். அதே மாதிரி கேட்ஜெட்ஸ்லாம் கம்மி ரேட்டில் வாங்கணுன்னா கூகுள் குரூப், டெலிகிராம் குரூப், அப்புறம் வாட்ஸ்அப் குரூப்போட லிங்க் வந்து கீழே இருக்குது. ஸோ அடிக்கடி உங்களுக்கு வீக்லி ஒன்ஸ் இல்லைனா 2 வீக்ஸ்க்கு ஒரு வாட்டி ஆஃபர்ஸ் வரும். அதை நீங்கள் க்ளைம் பண்ணிக்கலாம். இந்த வீடியோக்குள்ளே போகலாம், ஃபுல்லாக பாருங்கள். நண்பா, இப்போதைக்கு அன்பாக்சிங் பண்ணிடலாம். உங்களுக்காக பாக்ஸை பிரிக்கிறேன். பாக்ஸை ஓப்பன் பண்ணும்போது டாப்பில் பார்த்தீங்கன்னா ப்ளூ கலரில் ஒரு கவர் தந்துருக்குறாங்க. மேபி அதுக்குள்ளாட்டி தான் பேப்பர் ஒர்க்ஸ் இருக்குன்னு நினைக்கிறேன். அது எதுக்கு நமக்கு வாட்ச் தான் முக்கியம். வாட்ச் இங்கே பாருங்கள், வாட்ச் பார்க்குறதுக்கு ஓரளவுக்கு டீசெண்டாக இருக்குது. முள் வாட்சை பார்க்கக்கூடிய ஃபீல் வருது. ஃபிசிக்கலாக நீங்கள் கட்டக்கூடிய முள் கடிகாரத்தை மாதிரி இருக்குது, கை கடிகாரம் மாதிரி இருக்குது. அவ்வளோதான். இந்த வாட்சை தவிர இதில் ஸ்டிக்கர் தந்திருக்காங்க. சார்ஜிங் மேக்னெட்டிக் டைப்பில் சார்ஜிங் கேபிள் தந்திருக்காங்க. இவ்வளோ தான் உங்களுக்கு அன்பாக்சிங்கில் வரும். இனி வாட்சை பாருங்கள். பாடியெலாம் ரொம்ப ஸ்ட்ராங்காக பண்ணியிருக்கிறாங்க. நண்பா, என்ன தான் பாடி ஸ்ட்ராங்காக இருந்தாலும் பழமையை வந்து ஏற்றுக்கிறது மாதிரி அந்த பாடி டைப்பு ஸ்ட்ராப்பை வந்து சூஸ் பண்ணுறதுக்கு நிறைய ஆப்ஷன்ஸ் தந்திருக்காங்க. கையில் கட்டும்போது அந்த முள் வாட்சை கட்டக்கூடிய ஃபீலை வந்து வர்றதுக்கு நிறைய விஷயங்கள் வந்து எஃபோர்ட் போட்டிருக்காங்க. நிறைய விஷயங்களில் அது நமக்கு தெரியுது. தென் ஹைலைட்டான விஷயம் பார்த்தீங்கன்னா வாட்டர் ப்ரூஃப் ரேட்டிங் IP68 தந்திருக்கிறாங்க. அதே மாதிரி ஸ்க்ரீன் வந்து கொஞ்சம் பெருசாக இருக்கும். பெருசாக மீன்ஸ் ஓரளவுக்கு ஸ்டாண்டர்டான சைஸில் இருக்குது. 1.43 இன்ச்சில் தந்திருக்கிறாங்க. ரவுண்ட் AMOLED டிஸ்பிளே. ப்ளூடூத் காலிங் இருக்குது. பிரைட்னஸ் உங்களுக்கு தாராளம், ஏன்னா 1000 நிட்ஸ் உங்களுக்கு பிரைட்னஸ் இருக்குது. அதே மாதிரி AOD இருக்குது. ஆல்வேஸ் ஆன் டிஸ்பிளே இதில் இருக்குது. AODனா அதுதான் ஆல்வேஸ் ஆன் டிஸ்பிளே. உங்களுக்கு டிஸ்பிளே வந்து எப்போவுமே உங்களுக்கு ஆனில் இருக்கும். இதுக்கப்புறமாட்டு சிங்கிங் வந்து பார்த்திங்கன்னா சோலோ சிங் டெக்னாலஜி வந்து அப்ளை பண்ணியிருக்காங்க. அதாவது ஃபாஸ்ட்டாக பேர் ஆகிறதுலேருந்து வாட்ச் வந்து சிங் ஆகிறது வரைக்கும் ஃபாஸ்ட்டாக நடைபெறதுக்காக சில விஷயங்கள் வந்து கையாண்டுருக்காங்க. இவ்வளோ தான் ஹைலைட்டான விஷயம். இதை தவிர்த்து ஒரு ஸ்மார்ட் வாட்சில் என்னென்ன விஷயங்கள் இருக்குங்கிறத உங்களுக்கு தெரியும். அந்த மாதிரி தான் கொடுத்துருப்பாங்க. அப்படி இதில் என்ன பண்ணி வச்சுருக்காங்கிறத நம்ம பார்த்துடலாம். நண்பா, இனி இந்த வாட்சை என்ன பண்ணி வச்சுருக்காங்கிறத பார்த்துடலாம். பை டிஃபால்ட்டாக அவங்க தந்திருக்கக்கூடிய வாட்ச் ஃபேஸ் நல்லாயிருக்கு. AMOLED டிஸ்பிளேனால் நீங்கள் பார்க்கும்போதே தெரியும். இந்த வெளிச்சத்தில் இவ்வளோ கிளியராக இருக்குங்கிறத பாருங்கள். டிஸ்பிளே தனித்துவமாக நமக்கு தெரியுது. அதே மாதிரி க்ரௌன் பட்டனை திருக வாட்ச் ஃபேஸ் சேஞ்ச் ஆகுது. அந்த மாதிரி ஆப்ஷன் தந்திருக்கிறாங்க. தென் ஸ்வைப்பிங் ஆப்ஷனை பொறுத்த மட்டும் டாப் டு பாட்டம் ஸ்வைப் பண்ணும்போது உங்களுக்கு கண்ட்ரோல் சென்டர் உங்களுக்கு ஓப்பன் ஆகுது. பேசிக்கான மேஜர் கண்ட்ரோல்ஸ் எல்லாமே அதில் வருது. இதுக்கப்புறம் லெஃப்ட் டு ரைட் ஸ்வைப் பண்ணும்போது டெய்லி ஆக்டிவிட்டிக்குள்ளாடி போயிடுது. அந்த தினத்தில் என்னென்ன விஷயங்கள் வந்து பண்ணணுமோ, அதாவது நீங்கள் என்ன பண்ணியிருக்கீங்களோ அந்த ரிப்போர்ட் வரும். என்னென்ன பண்ணணும், அந்த டார்கெட் வச்சுருப்பீங்களா, அதெல்லாம் அங்கே உங்களுக்கு டிஸ்பிளே ஆகும். அதுக்கப்புறம் பாட்டம் டு டாப் ஸ்வைப் பண்ணும்போது நோட்டிஃபிகேஷன் வருது. அதாவது மெசேஜஸ், சோசியல் அப்டேட் எல்லாமே அதில் வர மாதிரி செட் பண்ணியிருக்காங்க. தென் ரைட் டு லெஃப்ட் ஸ்வைப் பண்ணும்போது மெனுக்குள்ளாடி என்டர் ஆகுது. மெனு வந்து உங்களுக்கு டிஃப்ரெண்ட் ஸ்டைலில் வந்து தந்திருக்காங்க. ஹனிகோம் டைப்பு, அப்புறம் பழைய டைலர் மாதிரி, அதாவது க்ரௌனை திருக உங்களுக்கு அது சேஞ்ச் ஆகிக்கிட்டே இருக்கும். ஆப்ஷன்ஸ்னு பார்த்தீங்கன்னா எல்லா வாட்ச்லையும் இருக்கிற மாதிரி தான். அலாரம் கிளாக்கு, ப்ரீத்திங் எக்ஸசைஸு, BP, SPO2 செக்கிங், அப்புறம் வெதர் அப்டேட்டு, மியூசிக், SOS, சின்ன கேம்ஸு, யூட்டிலிட்டி அப்ளிகேஷன்ஸு, ஸ்லீப் மானிட்டரிங், இந்த மாதிரி விஷயங்கள் தான். வெதர் எல்லாமே ஓரளவுக்கு அதில் இருக்கிற மாதிரி தான் கொடுத்துருக்காங்க. பெருசாக வித்தியாசம் இல்லை. ஆனால் பட்ஜெட் ரேட்டில் ஓரளவு கொண்டு வந்திருக்காங்க. பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கு. பழமையை வந்து ஏற்றுக்கிற மாதிரி, அதாவது இந்த ஸ்மார்ட் உலகத்தில் வந்து பழமையை ஏற்றுக்கிற மாதிரி சில விஷயங்கள் வந்து பண்ணியிருக்காங்க. அவ்வளோதான். குறிப்பாக சொல்லப்போனால் அவ்வளோதான் இந்த வாட்சில் இருக்குது. இந்த வாட்சில் என்னென்ன இருக்குங்கிறத நான் எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். இவ்வளோ போதும்னு நினைக்கிறேன். TTGயோட சிங்கிள் சர்டிஃபிகேஷன் கொடுக்குற மாதிரி பண்ணியிருக்கிறாங்க. இந்த மந்த் பார்த்திங்கன்னா நிறைய வாட்ச் நம்ம அன்பாக்ஸ் பண்ணியிருப்போம். நேற்றுக்கு ஒன்று நான் உங்களுக்கு போட்டிருப்பேன் பாருங்கள். அந்த வீடியோ போய் பாருங்கள். அது அச்சு அசல் ஆப்பிள் மாதிரி இருக்கும். அது வந்து மார்க்கெட்டில் அதிகமாக விற்பனை ஆகக்கூடிய வாட்சில் ஒன்று. எப்போவுமே டிமாண்டில் இருக்கக்கூடிய வாட்ச்சு திடீர்னு பார்த்தீங்கன்னா அவுட் ஆஃப் ஸ்டாக்கில் மாறிடும். அந்த மாதிரி எப்போவுமே டிமாண்டில் இருக்கக்கூடிய வாட்ச்னா அந்த வாட்சையும் பார்த்துக்கோங்க. நண்பா, என்ன தான் மார்க்கெட்டில் நிறைய வாட்ச் வந்தாலும் மக்களுடைய மைண்ட் செட் வந்து பார்த்திங்கன்னா ஆப்பிளோட அல்ட்ரா வாட்சை வந்து கட்டக்கூடிய ஃபீல் வரணும்னு எதிர்பார்க்குறாங்க. அதனால தான் அந்த பெபிளோட வாட்செல்லாம் நேற்றுக்கு நான் அன்பாக்ஸ் பண்ண வாட்செல்லாம் மார்க்கெட்டில் டிமாண்டில் இருக்கிறதுக்கு மெயின் காரணம் தான். அது ஒரு ரீசன். அது பிரம்மாண்டமாக இருக்குது. அது புல்டும் நல்லாயிருக்கு. அதையும் நீங்கள் பார்த்துக்கோங்க. ஏன்னா அதெல்லாம் ரேர் பீஸ், எப்போவும் நமக்கு வந்து கிடைக்காது. அதை பார்த்துக்கோங்க. நல்ல ஒரு முடிவு எடுத்துக்கோங்க. உங்களுக்கு தேவையான வாட்சை சூஸ் பண்ணிக்கோங்க. இன்னொரு நல்ல ஒரு அப்டேட் சந்திக்கலாம். கீப் சப்போர்ட்டிங்.